Hello friends, welcome to Birds and Technical. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா பாலாஜி பெட் ஷாப் அந்த கடையை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் யாருனா புதுசாக பார்க்குறவங்க யாருனா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆல் என்ற நோட்டிஃபிகேஷனை வந்து ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோலாம் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு சின்ன லைக் ஒன்று பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ஒரு ஹார்லிக்ஸ் பூஸ்ட்டு சாப்பிட்டா மாதிரி, அதனால் லைக் போடுங்க. நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்தடுத்து வீடியோ போகிறதுக்கான மோட்டிவேஷனை உண்டாக்கும். அதனால் வந்து லைக் போடுங்க. இந்த கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து கூடுவாஞ்சேரி என்ற இடத்துல இருக்குது. நெல்லிக்குப்பம் ரோட்டில் பாலாஜி மெடிக்கல்ஸ்னு ஒன்று இருக்குது. அது பக்கத்தில் சின்ன சந்து மாதிரி ஒன்று போகும். அந்த சந்துக்குள்ளே தான் இந்த கடை வந்து இருக்குது. இந்த கடையோட அட்ரஸ்ஸு, ஃபோன் நம்பர் எல்லாமே நான் வந்து லிங்க்கில் கொடுக்குறேன். உங்களுக்கு எதாவது தேவைன்னா கால் பண்ணி கேட்டுங்க. இந்த கடையில் வந்து எல்லா விதமான பேர்ட்ஸு வைக்கிறாங்க. கடையில் வந்து பட்ஜெஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க. உங்களுக்கு என்ன பறவை தேவையோ நீங்கள் வந்து கால் பண்ணி சொன்னீங்கன்னா போதும், அவங்க வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. பெட் அனிமல்ஸுக்கு தேவையான எல்லா அசசரிஸும் இந்த கடையில் வந்து கிடைக்கும். பேர்ட்ஸு, கேட்டு, டாகு, ஃபிஷ்ஷு, இதுங்களுக்கு தேவையான எல்லா ஃபுட் வெரைட்டியும் இந்த கடையில் வந்து கிடைக்கும். உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வந்து கால் பண்ணி சொன்னீங்கன்னா போதும், வீடு வந்து பக்கத்தில் இருந்துச்சுன்னா அவங்களே வந்து சப்ளை பண்ணிவிடுவாங்க. பட்ஜீஸ் வந்து பேர் வந்து 350 ரூபாய்க்கு தான் விற்கிறாங்க. எங்கள் சேனலில் வந்து பட்ஜீஸ் வளர்ப்பு, ஃபின்ச்சஸ் வளர்ப்பு, பட்ஜீஸ் ஃபின்ச்சஸ்க்குலாம் என்னென்ன ஃபுட்டு கொடுக்குறான்னு சொல்லிட்டு வீடியோஸ் போட்டிருக்கோம். பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள், உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் கைன் மாஸ்டர் எடிட்டிங் வீடியோஸும் போட்டிருக்கோம். அனிமேஷன் வீடியோஸ், கார்ட்டூன் வீடியோஸ்லாம் கூட போட்டிருக்கோம். நான் வந்து லிங்க்கில் கொடுக்குறேன், போயிட்டு பாருங்கள். வணக்கம் சார், உங்கள் பேர் என்ன சார்? பேர் Dharma Lingam. எத்தனை வருஷமாக கடை வச்சுருக்கீங்க இந்த இடத்துல? 2014 நியர்லி 8 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிருக்கு. என்னென்ன சேல்ஸ் பண்ணுறீங்க இந்த கடையில்? எல்லாம் பெட்டு சம்மந்தமான பெட் ப்ராடக்ட்டு, லவ் பேர்ட்ஸு, எல்லா வெரைட்டி பேர்ட்ஸும் கிடைக்கும், எல்லா வெரைட்டி டாக்ஸும் கிடைக்கும். அதுக்கான ஃபுட்டு, அக்சசரிஸு, என்ன சர்வீஸு, டாக்டர்ஸ் வேணும்னாலும் டாக்டர்ஸ் அவைல் பண்ணி தருவோம். ஓவரால் என்ன தேவையோ பெட்டு ரிலேட்டடான எல்லா விஷயங்களும் கிடைக்கும். ஃபுட்டு இன்கேஸ் யாரும் இல்லை, கொஞ்சம் டெலிவரி பண்ண முடியும்னா டெலிவரி கூட பண்ணி தருவோம். இப்போ வீட்டில் எதுவுமே சப்ளை பண்ணுவீங்க? டெலிவரி பண்ணி கொடுப்போம். ரொம்ப லாங்னா மட்டும் மினிமம் பே பண்ணுற மாதிரி இருக்கும் டெலிவரிக்காக. மற்றபடி நியர்பைக்கெலாம் நான் ஃப்ரீயாகவே பண்ணுறேன். எனக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸ்னு நிறைய பேர் இருக்காங்க. ஓவரால் வந்து என்னோட மெடிக்கல் ரிலேட்டடான பாலாஜி மெடிக்கல்ஸ்லேருந்து அதுலேருந்து வர கஸ்டமர்ஸ் எல்லாருமே கூட இங்கே இருந்தாங்க. ஓகே சார், தேங்க்ஸ் சார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.